ஆமாங்க மாதாஜி. சாஸ்வதா என் கூட கேட்டுட்டு இருக்காங்க மாதாஜி. ஓ, அவ பேரையும் போட்டுருங்க அப்போ அப்படியே. அப்படியா? அதே அவளுக்கு இது நெட்டு தீர்ந்துருச்சு, வேற ஏதோ பண்ணிட்டு இருந்த காலேஜ் ஒர்க்கு, அதனால நெட்டு தீர்ந்ததுனால என்னோடதுல கேட்டுட்டு இருக்காங்க. சரி சரி, அப்ப 4 பேர் இருக்கோம். சரி. ஆமாங்க, நம்ம 3 பேரு, மாதாஜியோட 4. 4 பேர். சரி சரி. ஓகே, உங்க இதுல இருக்காங்களா? ஓகே, ஆமாங்க. பாலாஜி அனௌன்ஸ் வேற பண்ணிருக்காரு, வந்திருக்கலாம் எல்லாரும். அனௌன்ஸ் பண்ணிருக்காரு பாவம். பரவாயில்ல, அது ஒவ்வொருத்தருக்கு என்னென்ன வேலை இருக்கோ, யாராருக்கு என்னென்ன டைம்ல வர முடியுமோ அப்பதான் வர முடியும். நிமிஷம். இன்னைக்கு வந்து 6 கோஸ்வாமிகள் பத்தி, இவங்கதான் வந்து முக்கியமான கோஸ்வாமிகள் அப்படின்ட்டு வந்து சொல்றது. இந்த 6 கோஸ்வாமிகள் யாரு அப்படின்றது ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து கோஸ்வாமி அப்படின்னால நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன், புலன்களை வந்து கட்டுப்படுத்தி வந்திருக்கிறதுனால அவங்க வந்து கோஸ்வாமிகள் அப்படின்றது. இவங்களும் வந்து என்ன, நம்ம போர்ல ஒரு சாதாரண மக்களாக தான் இருந்தாங்க அப்படின்றது. அந்த இதுல எப்படி வந்து தன்னைத்தானே வந்து எலிவேட் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே வந்து பகவானுடைய அனுகிரகம் தான் அப்படின்ட்டு. முன்னாடி நம்ம மங்களாச்சரணம் பாடிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்ய சாக்ஷுரோன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஹரே கிருஷ்ணா கருண சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதா விருந்தாவனேஸ்வரி ஷபானசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம வந்து இந்த கோஸ்வாமிகள் அப்படின்னாலே இவங்க எல்லாருமே வந்து எதில் வராங்க அப்படின்னா டிவோஷனல் சர்வீஸ்ல வந்து வராங்க. நீங்க வந்து லெவல் 3 போனீங்க அப்படின்னா, லெவல் 3ல இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த நெக்டர் ஆஃப் டிவோஷன் அப்படின்ற ஒரு புக் இருக்கும். அந்த நெக்டர் ஆஃப் டிவோஷன் புக்ல வந்து இந்த 6 கோஸ்வாமிகளை பத்தி வந்து சொல்லுவோம். இந்த 6 கோஸ்வாமிகள் யாரு அப்படின்னா, ஒண்ணு வந்து சனாதன கோஸ்வாமி, அடுத்தது வந்து அவருடைய பிரதர் வந்து ரூப கோஸ்வாமி, அடுத்தது வந்து ரகுநாத் தாஸ் கோஸ்வாமி, அப்புறம் வந்து கோபால் பட்டர் கோஸ்வாமி, அப்புறம் வந்து ரகுநாத பட்டர் கோஸ்வாமி, அப்புறம் வந்து ஜீவ கோஸ்வாமி. ஸோ இவங்க 6 பேர் தான் வந்து கோஸ்வாமிகள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அதுதான் வந்து வைஷ்ணவ. இவங்க எல்லாருமே எதை ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா வைஷ்ணவ சம்பிரதாயம் தான் வந்து ஃபாலோ பண்றாங்க. இப்போ இந்த இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரதர்ஸ் யாரு அப்படின்னா ரூப கோஸ்வாமின்னு வந்து சனாதன கோஸ்வாமி. ஸோ ஜீவ கோஸ்வாமின்றது யாரு அப்படின்னா ஜீவ கோஸ்வாமி வந்து இவருடைய ரூப கோஸ்வாமியும் சனாதன கோஸ்வாமியோட மருமான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ மருமானோ இல்ல அக்கா பையனோ இல்ல அண்ணன் பையனோ அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ இவங்களதான் வந்து கோஸ்வாமிகள் அப்படின்னா. ஸோ கோஸ்வாமின்னா என்ன அப்படின்னா, இந்த இதுல வந்து கோஸ்வாமி கொடுக்குறாங்க. இந்த கௌடியா மத் சம்பிரதாயத்துல தான் கோஸ்வாமின்னா என்ன அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. கோஸ்வாமி அப்படின்னா வந்து அது இந்த இன்டர்நேஷனல் சொசைட்டி ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்ல தான் வந்து கோஸ்வாமிகள் அப்படின்ட்டு வந்து அவங்கதான் யார் வந்து புலன்களை அடக்கி அது வந்து பக்தி வழியில அவங்க வந்து தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார்களோ அவர்களே வந்து கோஸ்வாமிகள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த 6 கோஸ்வாமிகளும் அவங்களுடைய இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரூப் ஆஃப் எப்படி வந்து நம்ம இந்த கன்னிகைகள் சொல்றாங்க, நவகன்னிகைகள அவங்க சொல்ற மாதிரி இவங்களுக்கும் வந்து கௌடிய மத் சம்பிரதாயத்துல இவங்களுக்கும் வந்து வைஷ்ணவா ட்ரெடிஷன், அதாவது வைஷ்ணவா கல்ச்சர் மூலமா இந்த வேதிக் சம்பிரதாயம் பிரகாரம் அவங்க வந்து இவங்க வந்து எப்ப இருந்தாங்க அப்படின்னா 15-16ஆம் நூற்றாண்டுல இவங்க எல்லாருமே வந்து இருந்தாங்க. ஸோ அதனாலதான் யாருமே வந்து எல்லாருமே வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கோஸ்வாமிகள் அப்படின்ட்டு தான் வந்து.
வியாச கோஸ்வாமிகள் அப்படின்ட்டு சொல்றாங்க. வியாச முனிவர் நம்ம வந்து சொல்லலாம், வியாச கோஸ்வாமின்னு சொல்லுவாங்க, ஏன்னா புலன்களை அடக்கினவர். அதே மாதிரி சுகதேவ கோஸ்வாமி அப்படின்ட்டு நம்ம வந்து பாகவதம் வந்து சொல்றாரு இல்லையா பரீட்சித் மகாராஜுக்கு, அவரே வந்து சுகதேவ கோஸ்வாமி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ யாரெல்லாம் வந்து புலன்களை அடக்கி பகவானுடைய சர்வீஸ்ல ஈடுபடுறாங்களோ அவங்க அத்தனை பேருமே வந்து கோஸ்வாமிகள் அப்படின்ட்டு தான் வந்து சொல்றாங்க. ஸோ அதனால எல்லாருமே வந்து கோஸ்வாமிகள். ஏன்னா அவங்களுக்கும் வந்து சன்னியாசிகளுக்கும் வந்து வித்தியாசம். சன்னியாசிகள் அப்படின்னு வரும்போது ஸோ அவங்கள வந்து மகாராஜா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இப்போ வந்து ராஜாக்கள் அப்படின்னு இருக்கும்போது வந்து அவங்க வந்து எல்லாருமே வந்து ஆளக்கூடியவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ மகாராஜா, இப்ப வந்து நம்மளுடைய இஸ்கான்ல வந்து மகாராஜா அப்படின்றது சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து எல்லாரையும் எல்லா இதுவும் புலன்களையும் ஆளக்கூடியவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. புலன்களை அடக்கி அந்த எல்லா இதுவுமே ஆளக்கூடியவர்களால அவங்களை வந்து மகாராஜா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனாலதான் அடுத்த லீடர் யாரு, பிரபுபாதாவுக்கு அடுத்தது இப்போ நம்ம இருக்கக்கூடிய யாருன்றது தெரியுமா? இப்ப நம்ம ஜெயபதாக மகாராஜ் ஜெயபாதக மகாராஜா அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஜெயபாதக மகாராஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர்தான் வந்து மகாராஜா அப்படின்றார். சோ அவர்தான் வந்து குவாலிஃபைடு இது எதுக்கு அப்படின்னா எல்லாருக்குமே வந்து இனிஷியேஷன் கொடுக்கறதுக்கு அவர் தான் வந்து குவாலிஃபைட். ஸோ பிரபுபாதருக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ அவர் மூலமா தான் வந்து இனிஷியேஷன்லாம் எடுக்கணும் அப்படின்றது இருக்கு. அது வந்து ஜெனரல் பாடி ஜிபிசி அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க, ஜெனரல் பாடி கமிஷன் இருக்கு. ஸோ அது மூலமா அப்பாயிண்ட் பண்ணவங்க, அவங்க மூலமா தான். ஏன்னா இப்போ நம்ம வந்து ஜடபூமியிலன்னு இருக்கும்போது ஒருத்தர் இல்லை அப்படின்னா, இப்போ இவர் பிரபுபாதா இந்த இது ஜடபூமியில இருந்து மறைஞ்ச பின்பு அந்த டிசப்பியர் ஆன உடனே ஒரு பிரச்சனை வந்தது. சோ அதை வந்து சரி பண்ணி அவங்க வந்து இந்த மாதிரி அவரு ஆனா பிரபுபாதா இருக்கும்போது, ஸ்ரீல பிரபுபாதா இருக்கும்போது ஏசி பக்தி வேதாந்த பிரபுபாதா, அது பிரபுபாதாவும் எல்லாருமே வந்து ஸ்ரீல பிரபுபாதம் தான் வந்து சொல்லுவாங்க, எல்லாருமே வந்து பிரபுபாதான்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் பேர் வந்து நம்ம ஃபவுண்டர் ஆச்சாரியர், நம்ம வந்து இஸ்கானோட ஃபவுண்டர் ஆச்சாரியர் யாரு அப்படின்னு ஏசி பக்தி வேதாந்த அபயச்சரண் அப்படின்னு. ஏசி அப்படின்னால அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா அப்படின்றது. அதே மாதிரி சரஸ்வதி சித்தாந்த தாக்கூர் அப்படின்ட்டு அவரை வந்து சொல்லுவாங்க, அவருடைய குரு, பிரபுபாதாவோட குரு. ஸோ அவர் இருக்கும்போதே, பிரபுபாதா இருக்கும்போதே இந்த ஜெனரல் பாடி கமிஷன் அப்படின்றது நிறுவிட்டு தான் அவர் வந்து கிளம்பினாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நிறைய வந்து இந்த பிரச்சனைகள், ஏன்னா ஒரு ஆர்கனைசேஷன் எடுத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு வீடாகட்டும் எந்த இடமாகட்டும், அது இந்த ஜடபூமியில இருக்கிறதுனால எல்லாருக்குமே வந்து நான் ஏன் இவங்க சொல்றத ஃபாலோ பண்ணணும், நான் அவங்க சொல்றதுதான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே அந்த இது வந்து வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வந்து 6 கோஸ்வாமிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா 15-16வது செஞ்சுரியில அவங்க வந்து இருந்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து பகவானுடைய டிவோஷன் சர்வீஸ்ல இருந்துட்டு இருந்தாங்க. அவங்க ஒவ்வொருத்தரா நம்ம வந்து பார்க்க போறோம். இப்போ இன்னைக்கு வந்து நம்ம வந்து 2 பேரோடத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். 6 கோஸ்வாமின்னு இருக்கும்போது இது கொஞ்சம் ஒரு லெங்தியான ஒரு இது, ஒவ்வொருத்தரோட கதையும் வந்து டிஃப்ரெண்டா வந்து நிறைய வந்து இருக்கு. ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமின்ற 2 பேருமே வந்து மெத்த படித்தவர்கள் தான் வந்து சொன்னாங்க, நிறைய வெல் குவாலிஃபைடு. ஆனா என்ன ஆச்சு அப்படின்னா அவங்க வந்து பிராமண குடும்பத்துல பிறந்தாங்க. என்ன ஆச்சு அப்படின்னா 15-16வது செஞ்சுரியில வந்து முஸ்லிம்கள் ஆழ்ந்து கொண்டிருந்த சமயம். சோ அவங்க வந்து வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் வந்து இருந்தது. இது போடணும் இல்லையா, நம்மளுடைய ஜீவனத்துக்கு வந்து வேலைக்கு போயாகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருந்ததுனால அவங்க வந்து வேலைக்கு வந்து போனாங்க. சோ அதுல வந்து அந்த முஸ்லிம்கள் ஆட்சி புரிந்ததுனால என்ன கட்டாயப்படுத்துறாங்க அப்படின்னா, நீ என்னோட இதுல பண்ணணும் அப்படின்னா உனக்கு வந்து முஸ்லிம் பேரா மாத்துவேன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ 2 பேருக்குமே வந்து முஸ்லிம் பேரா வந்து மாத்தினாங்க. இன்ஃபேக்ட் 2 பேரோட அப்பா அம்மா 2 பேருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரதர்ஸ். 2 பேருமே அப்பா வந்து போகவே கூடாது அப்படின்ட்டு வந்து சொன்னாரு. ஆனா இவங்க வந்து படிச்சதுனால அந்த அந்த ஆட்சியில இருந்த முஸ்லிமோட கம்பல்ஷன்னால அவர் வந்து கண்டிப்பா வந்து வேலைக்கு இந்த ஒரு கவர்மெண்ட்ல வந்து பெரிய போஸ்ட் வந்து கொடுத்திருந்தாங்க. அவங்களுக்கு ஆனா அந்த ரெண்டு பேருக்குமே அந்த போஸ்டிங் வந்து பிடிக்கவே இல்லை. பட் இருந்தாலும் வந்து பணம் ஏர்ன் பண்ணி நம்ம வந்து ஜீவனத்தை இது பண்ணணும் அப்படின்றதுக்காக 2 பேரும் வந்து வேலையில இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்பதான் வந்து
இவரோட கான்டாக்ட் வந்து கிடைச்சது. சைத்தன்யரோட இது வந்து பத்தி நிறைய பேர் வந்து சொல்ல ஆரம்பிச்சோடனே, சோ நிறைய இடத்துல இந்த பாகவதம் பத்தி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்கும்போது இவங்க 2 பேரும் அதுல வந்து ரொம்ப தன்னை வந்து ஈடுபடுத்தினாங்க. ரொம்ப வந்து அது வந்து பிடிச்சு போயிடுது. பாகவதம், பகவத்கீதை எல்லாம் வந்து லெக்சர்ஸ் எல்லாம் சைத்தன்யர் வந்து வீடு வீடா வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது அவங்க 2 பேருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சு போயிடுது. ஆனா இது ஒரு என்ன இது வேடிக்கை என்ன அப்படின்னா, இவங்க 2 பேரும் வந்து முஸ்லிம் கீழே இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாம தான் வந்து இதெல்லாம் வந்து அட்டன் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், கவர்மெண்ட்ல வந்து அவங்க வந்து பனிஷ்மெண்ட் வந்து இருக்கும். சோ அவங்களுடைய வேலை நேரம் போக மிச்ச நேரத்துல வந்து இதை வந்து கேட்டுருந்தாங்க. ஸோ இதுல வந்து லைஃப் ஜாஸ்தியானதுனால ரூப கோஸ்வாமி வந்து ஃபர்ஸ்ட் வந்து சனாதன இவர் சைத்தன்யர் வந்து அக்செப்ட் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் வந்து சனாதன கோஸ்வாமி வந்து டக்குன்னு வந்து வர முடியல. இவராவது ரூப கோஸ்வாமி வந்து அந்த முஸ்லிமோட இதுல இருந்து வெளியில வந்துட்டாரு. எப்படியோ வந்து வாலண்டரி டைம் மருந்து எடுத்து வந்துட்டாரு. பணம் எல்லாம் எடுத்துட்டு வந்து எல்லாருக்கும் வந்து அவர் வந்து சொல்லக்கூடிய இது என்ன அப்படின்னா, 2 பேருமே வந்து சனாதன கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி 2 பேருமே என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஒரு 100 ரூபாய் சம்பாத்தியம் வந்தது அப்படின்னா, நம்ம யாரால நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னா பகவான் கிருபையிலான நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்றதுனால 50% வந்து நம்ம பகவானுக்கு வந்து செலவழிக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. 25% வந்து உன்னுடைய கஷ்டப்படுற உறவுக்காரங்களுக்கு நீ ஹெல்ப் பண்ணணும் அப்படி உனக்கு வச்சுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ அடுத்தது வந்து 25% வந்து உன்னோட ஃபியூச்சர் சேவிங்ஸ்க்காக உனக்கு எமர்ஜென்சின்னு வரும் இல்லையா, அதுக்கு வச்சுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ அதுதான் வந்து அவங்க வந்து கணக்கிட்டு அவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ அவங்க கொண்டு வந்த சேவிங்ஸ் எல்லாமே என்ன பண்றாங்க அப்படின்னா பகவானுக்கு வந்து இந்த மாதிரி டிவைட் பண்ணி கொடுத்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ கடைசியில அவங்க வந்து சைத்தன்யர்கிட்டயே போகணும் அப்படின்னு இருக்கும்போது ரூப கோஸ்வாமி வந்து எல்லாத்தையுமே விட்டுட்டு அவர் வந்து சைத்தன்யரோட இதை இணைஞ்சிட்டாரு. சனாதன கோஸ்வாமியை வந்து கொஞ்சம் லேட்டா வந்து ஜாயின் பண்ணாரு. அவருக்கு நிறைய வந்து டெஸ்ட் வந்து வச்சாரு சைத்தன்யர். அதுக்கப்புறம் தான் வந்து அவரையே வந்து தன்னுடைய சிஷ்யனாக வந்து அக்செப்ட் பண்ணிட்டாரு. இவங்க 2 பேர் பத்தி நம்ம வந்து 6 கோஸ்வாமிகள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனி இது இருக்கு, கதை வந்து இருந்துருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரூபா கோஸ்வாமி ஆதி லீலையில நம்ம வந்து பார்க்க போறோம். ஆதி பகவானுடைய இது சைத்தன்ய சரிதாமிரதத்துல ஆதி லீலா, மத்திய லீலா, அந்திம லீலான்னு இருக்கு. அந்த இதுல வந்து 7வதுல வந்து இவரை பத்தி வந்து சொல்றோம். இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மதுரதி பத தைல ரூப சனாதன துய் சேனாபதி கைல பக்தி பிரச்சரண அப்படின்றாங்க. So Lord Chaitanya dispatched the 2 generals, Rupa Goswami and Sanatana Goswami, to Vrindavana to preach the bhakti cult அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ அவங்க சனாதன கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி 2 பேருமே வந்து சைத்தன்யர்கிட்ட வந்து போய் சேர்ந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா, ஸோ இவங்க 2 பேருடைய ஈடுபாடெல்லாம் வந்து ரொம்ப அவருக்கு ரொம்ப பிடிச்சு போய் சைத்தன்யர் என்ன பண்றாரு, எல்லாருக்கும் தெரியும் சைத்தன்யர் வந்து பகவானுடைய அவதாரம் அப்படின்றது வந்து தெரியும். சோ அந்த சைத்தன்யர் வந்து என்ன பண்றாரு, இவங்களுக்கு வந்து கட்டளை எடுக்கிறாங்க. நீங்க 2 பேரும் வந்து இந்த இடத்துல இருக்காம நீங்க போய் விருந்தாவனத்துக்கு போய் நீங்க வந்து பக்தியை வந்து நீங்க வந்து பரப்பணும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஏன் பக்தியை பரப்பணும் அப்படின்னா, நம்ம ஹிஸ்டரியில எல்லாம் நம்ம ஏற்கனவே நம்ம ஸ்கூல்ல வந்து படிச்சிருக்கோம். எல்லா இடத்துலயும் வந்து இந்த முஸ்லிம் இன்வேஷன் அந்த சமயத்திலையும், அப்புறம் வந்து அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரிட்டிஷ் இன்வேஷன் இந்த பிரிட்டிஷ் காலனைசேஷன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சனாதன தர்மம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து குறைய ஆரம்பிச்சுது. மற்ற நாடுகள்ல இருந்து இங்க வந்து வர ஆரம்பிச்சாங்க. வந்து நம்மளுடைய நாட்டுடைய இருக்கக்கூடிய வளங்களை எல்லாம் வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய நாட்டுல இருக்கக்கூடிய கோவில்கள் பலவற்றை வந்து அழித்தாங்க. சோ அதனால பக்தி வந்து கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அதனால பக்தி வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து குறையறா போல இருக்கு அப்படின்னு உடனே இவங்க 2 பேரையும் அமைச்சு நீங்க வந்து இதை வந்து பரப்பணும் அப்படின்ட்டு வந்து சொல்லி ரூப பிரணாம. சோ ரூபா கோஸ்வாமிக்கு இதுதான் வந்து சொல்றாங்க. இது வந்து நம்ம ஏற்கனவே இவருக்கு வந்து படிச்சிருக்கோம், நம்மளுடைய பிரபுபாதாக்கு. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததாதி ஸ்வபதந்திகம். So when will Srila Rupa Goswami Prabhupada, who has established within the material world the vision to fulfill the desire of Lord Chaitanya, give me shelter under his lotus feet.
சோ இதெல்லாம் பண்ணுங்க, நான் உனக்கு வந்து இது பண்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அப்ப வந்து இவங்க வந்து சொல்றாங்க ரூபா கோஸ்வாமிக்கு பிரணாம் பண்றாங்க. என்ன அப்படின்னா, ரூபா கோஸ்வாமி வந்து எப்படி வந்து எங்களுக்கு வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்ட், அதாவது இந்த ஜட பூமியில இருக்கக்கூடிய மிஷன் டு ஃபுல்ஃபில் த டிசையர். ஸோ என்ன மிஷன் பாத்தீங்க அப்படின்னா, சைத்தன்யர் என்ன கொண்டு வந்தாரு அப்படின்னா, அவருடைய பக்தி கல்ட் வந்து எல்லா இடத்துலயும் பரப்பணும் அப்படின்றதுதான் அவருடைய மெயின் நோக்கமே அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஸோ அந்த பக்தி கல்ட்டை வந்து பரப்புறதுக்கு எனக்கு வந்து அவருடைய பாதத்துல நான் சரணடைய முடியுமா அப்படின்ட்டு அவர் வந்து கேட்கிறாரு ரூப கோஸ்வாமி. சோ இங்க இது யாரா படிக்கிறா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி சின்னதா இருக்கு மாதாஜி, பயங்கரமா. எழுத்து சின்னதா இருக்கு. ஒரே நிமிஷம், நான் ஸ்லைட் ஷோ பாடுறேன். ஸ்லைட் ஷோ போட முடியுமான்னு பாருங்க. இப்ப தெரியுதா? எனக்கு ரொம்ப சின்னதா இருக்கு மாதாஜி. ஆமாங்க, எனக்கு கண்ணு கொஞ்சம். Okay, Sanatana Goswami and Rupa Goswami belong to Bharadwaja Gotram. அவங்க ரெண்டு பேருமே வந்து பாரத்வாஜ கோத்திரம், which indicates that they belong either to the family or disciplined successor of Bharadwaja Muni. Bharadwaja முனிவர்னா உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும் கோத்திரம் வந்து எப்படி வருது அப்படின்றது. கோத்திரம் வந்து அப்படின்னா ஒரு இத்தனை முனிவர்கள் இருக்காங்க. இந்த முனிவர்கள் அத்தனை இதுலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வம்சத்துல வரக்கூடியவர்கள் அந்த கோத்திரம். எப்படி வந்து கஷ்யப்ப முனிவர் வழியா வரக்கூடியவர்கள் வந்து கஷ்யப்ப கோத்திரம் அப்படின்ட்டு வந்து சொல்றோமோ, அதே மாதிரி விஸ்வாமித்திரர் வழியா வரக்கூடியவர் விஸ்வாமித்திர கோத்திரம். அதே மாதிரி கௌசிக முனிவர் அவர் அந்த வழியில வரக்கூடியவர் வந்து கௌசிக கோத்திரம். கௌண்டின்யர் அப்படின்ற ஒரு முனிவர் இருந்தாரு, அவருடைய வழியில வர தோன்றக்கூடியவர்கள்லாம் கௌண்டின்ய கோத்திரம் வந்து எடுத்திருந்தாங்க. அது மாதிரி இவர் வந்து பரத்வாஜ முனிவருடைய வம்சத்துல வரக்கூடியவர்கள். ஸ்ரீ அனுபமா, ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி அண்ட் ஸ்ரீ ரூப கோஸ்வாமி வேர் பிரதர்ஸ். சோ அனுபம கோஸ்வாமி அனுபம கோஸ்வாமின்னு சொல்லல, ஏன்னா அவர் வந்து இந்த இதுல வந்து வராதனால அவர் பேர் ஜஸ்ட் அனுபமா வந்து கொடுத்திருக்காங்க. அனுபமா, சனாதன கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி மூணு பேருமே வந்து பிரதர்ஸ். Rupa Goswami, after meeting Chaitanya Mahaprabhu, resigned from government service, and when he went to Vrindavana to meet Lord Chaitanya, Vallabha accompanied him அப்படின்ட்டு வந்துச்சு. ஸோ அவரை பத்தி சைத்தன்யரை பத்தி கேள்விப்பட்ட உடனே இவர் வந்து நேரம் பாக்குறாரு. சைத்தன்யரை பார்த்த உடனே அவரு அப்படியே அந்த முகமோட இது, ஏன்னா சைத்தன்யர் வந்து யாரோட இது அப்படின்னா ராதா ராணியோட இதை வந்து எடுத்திருக்காங்க. கௌரா அப்படின்னா கௌரா அப்படின்னால கோல்டன் கலர். சைத்தன்யர் வந்து கோல்டன் கலர்ல இருப்பாரு. அவரை பார்த்த உடனே அவ்வளோ. இப்ப நான் அடுத்தது நான் படிக்கிறேன் மாதாஜி, தெரியுது. அவ்வளோ வந்து எல்லோ கலரா இருப்பாரு. அவரை பார்த்த உடனேயுமே முகம் வந்து அவ்வளவு ஈர்ப்பு சக்தி இருந்திருக்கு. அதனால அவர் பின்னாடியே போகணும். அதனால என்ன பண்ணிட்டாரு, அவர் பார்த்த உடனே போய் கவர்மெண்ட் ஜாபை ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டாரு. அப்புறம் என்ன பண்றாரு, நேரம் வந்து அவர் எங்கெங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் வந்து அவரு அடுத்தவரோட ப்ரோக்ராம் என்ன அப்படின்ட்டு வந்து கேட்டுட்டு அவர் வந்து விருந்தாவனம் போறாரு அப்படின்னு உடனே நேர போய் விருந்தாவனம் போய் சைத்தன்யரை வந்து சைத்தன்யரை மீட் பண்றாரு. யார வந்து கூட கூட்டின்னு போனாரு அப்படின்னா வல்லபா அப்படின்றவரை வந்து கூட்டிட்டு அவரு அடுத்தது ஃபர்ஸ்ட் they went. Hare Krishna. First they went to Mathura, where they met a gentleman named Subudhi Raya, who maintained himself by selling dry fuel wood. He was very pleased to meet Sri Rupa Goswami and Anupama, and he showed them the 12 forest of Vrindavana. Thus they lived in. அடுத்தது படிச்சிருங்க. Thus they lived in Vrindavana for 1 month, and then again went to search for Sanatana Goswami. சோ ஃபர்ஸ்ட் வந்து எங்க போறாங்க அப்படின்னா அவர் வந்து விருந்தாவனம் போறாரு. அப்படி விருந்தாவனம் வந்து சைத்தன்யர் போறாரு. அவருடைய இதெல்லாம் வந்து இது பண்றாங்க. அவருடைய டூர் எல்லாம் வந்து கேட்டுக்கிறாங்க. அவர் யார் மூலியமா எப்படியோ வந்து அவருக்கு வந்து தெரிஞ்சிருது ரூபா கோஸ்வாமிக்கு. அதனால அவர் பின்னாடியே வந்து அவர் போறதுனால ஃபர்ஸ்ட் எங்க போறாரு அப்படின்னா மதுராக்கு வந்து போறாரு. மதுராக்கு போன போது என்ன பண்றாங்க அப்படின்னா அங்க வந்து சுபுதிராயா அப்படின்றவரு, அவர் வந்து விறகெல்லாம் விற்கிறக்கூடியவர். அங்க வந்து அவரை வந்து பாக்குறாங்க. சோ அவருக்கு வந்து இவரை பார்த்த உடனே ரூப கோஸ்வாமியும் அனுபமா அவருடைய பிரதர் வந்து கூட போறாரு.
பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப வந்து பிடிச்சு போயிடுது அவங்க 2 பேரையும். சோ இவங்க வந்து விசாரிக்கிறாங்க விருந்தாவனம் பத்தி எல்லாம் விசாரிக்கும் போது, அப்ப வந்து அந்த சுபுதிராயா வந்து சொல்றாரு, இந்த மாதிரி இங்க வந்து 12 காடுகள் இப்போ வந்து இருக்கு. 12 காடுகள் வந்து இந்த பிருந்தாவனத்துல வந்து இருக்கு. அதுதான் வந்து சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வந்து மரமா பிறக்கிறேன் அப்படின்னா பிருந்தாவனத்துல நான் வந்து மரமா பிறக்கிறேன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ ஏன் அப்படின்னா இன்னுமே வந்து அந்த பிலீவ் பண்றாங்க. உங்களுக்கு தெரியுமா என்னன்றது தெரியாது. இன்றைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா தினமுமே வந்து ராத்திரியில இந்த ராசா டான்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. பகவான் வந்து வராரு, தினமுமே வராரு. ராதாராணியோட அப்புறம் வந்து கோபிகளோட டான்ஸ் நடந்துட்டு இருக்கும். ஸோ ஈவினிங்க்கு மேல அந்த இடத்துல வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு 7 மணிக்கு மேல வந்து அந்த ஃபாரஸ்ட் இதுக்கெல்லாம் வந்து அலோவ் பண்ணவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இன்னும் வந்து பிலீவ் பண்றாங்க எல்லாருமே பகவான் வந்து ராச டான்ஸ் வந்து ஆடுறாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னு ராச டான்ஸ் ஆடிட்டு படுத்துட்டு காலையில தான் அவர் வந்து கிளம்பி போற மாதிரி அவருக்கு வந்து எல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க. பெட்டே பிடிச்சு போட்டு வச்சிருவாங்க. ராதாராணிக்கும் சரி பகவானுக்கும் வந்து பெட் போட்டு, சோ அவங்க வந்து இது முடிச்ச உடனே டான்ஸ் முடிச்ச உடனே களைப்பாயிடும். உடனே அவங்க வந்து இரவு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும், அர்த்த ஜாம பூஜை முடிஞ்ச உடனே நிதிரையில வந்து எல்லா கோவில்லையும் இன்னைக்கும் வந்து அதை ஃபாலோ பண்றாங்க. 9 மணிக்கு மேல வந்து நீங்க கோவிலுக்கு எல்லாம் போனீங்க அப்படின்னா அர்த்தஜாம பூஜை முடிஞ்சு பள்ளி அறையில பகவான் 2 பேரையும் தாயார் 2 பேரையுமே வச்சு அவங்க வந்து பாட்டு பாடி அவங்கள வந்து அந்த இதை வந்து கதவை வந்து மூடிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரசாதம் வந்து விநியோகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து கோவில் கதவு எல்லாம் மூடிட்டு வருவாங்க. இதுதான் வந்து நடைமுறையில நடந்திருக்கு. அதே மாதிரிதான் இந்த 12 காடுகள்லயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல ஒரு காட்டுல வந்து இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்றாங்க. பெட் எல்லாம் போட்டு பகவானுக்காக தினமுமே வந்து அதை வந்து காலையில பாத்தீங்கன்னா அது கலைஞ்சிருக்குமா. அந்த மாதிரி வந்து இன்னைக்கும் வந்து யாரெல்லாம் வந்து சில பேர்லாம் வந்து அது என்ன இது அதெல்லாம் இன்னைக்கும் நடக்குமா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதை மீறி போகக்கூடியவர்கள் திரும்பி வரதே இல்லையா. சோ அதுதான் வந்து சொல்றாங்க. சோ அந்த காடுகள்ல பிருந்தாவன காடுகள் இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ தஸ் தே லிவ்ட் இன் பிருந்தம். ஸோ இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா பிருந்தாவனத்திலேயே 1 மாசம் வந்து தங்குறாங்க. ஸோ அவங்க வந்து சனாதன கோஸ்வாமியை வந்து இன்னும் காணுமே, அவரும் வந்து வரேன்னு சொன்னாரு, இன்னும் காணுமே அப்படின்ட்டு எல்லாம் வந்து தேடிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து following the course of the Ganges, they reached Allahabad, or அது உங்க போட்டோ வருது மாதாஜி நடுநடுல, Allahabad or Prayaga Tirtha, but because Sanatana Goswami had come there by a different road, they did not meet him there, and when Sanatana Goswami came to Mathura, he was informed of the visit of Rupa Goswami and Anupama by Subudhiraya. When Rupa Goswami and Anupama met Chaitanya Mahaprabhu at Benares, they heard about Sanatana Goswami's travels from him, and thus they returned to Bengal, adjusted their affairs with the state, and on the order of Sri Chaitanya Mahaprabhu went to see the Lord at Jagannatha Puri. Sri Rupa Goswami gave up all family connections and divided the wealth as follows: 50% service of Krishna and Vaishnavas, 25% family members, 25% for emergency, later utilized by Sanatana Goswami to escape. So அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. சோ 2 பேரும் என்ன பண்றாங்க, ஃபாலோயிங் த கோர்ஸ், கங்கையெல்லாம் எங்க போறாங்களோ கங்கை போற ரூட்லயே அவங்க வந்து போறாங்க. அலகாபாத்துக்கு போறாங்க, பிரயாக தீர்த்தான்றது பாக்குறாங்க. பட் பிகாஸ் இவர் வந்து சனாதன கோஸ்வாமி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து டிஃப்ரெண்ட் வேற ரூட் எடுத்துட்டு அவர் வந்து வராரு. அதனால அவங்க வந்து பார்க்கவே முடியல. சனாதன கோஸ்வாமி வந்து மதுராக்கு வந்து வராரு. மதுராக்கு வந்த போது அப்ப வந்து அந்த இவர் வந்து சுபுதிராய வந்து சொல்றாரு, நீங்க தான் சனாதன கோஸ்வாமியா, ரூபா கோஸ்வாமி அனுபமான்ற 2 பேரும் வந்தாங்க இங்க, உங்களதான் வந்து தேடிட்டு வந்தாங்க அப்படின்ட்டு வந்து அவர் வந்து சொல்றாரு. சோ ரூபா கோஸ்வாமி என்ன பண்றாங்க,
சோ இப்படி போயிட்டு இருக்கும்போது அலகாபாத் போன உடனே அங்க வந்து ரூப கோஸ்வாமி அனுபமா கோஸ்வாமி என்ன பண்றாங்க அப்படின்னா சைத்தன்ய மகாபிரபு வந்து பனாரஸ்ல வந்து பாக்குறாங்க. பனாரஸ்ல அந்த காசியில வந்து பாக்குறாங்க. சோ அப்போ வந்து தே ஹர்ட் அபவுட் சனாதன கோஸ்வாமி டிராவல்ஸ் ஃப்ரம் ஹிம். அப்போ அவர் மூலமா அவர் வந்து இவங்க ரூப கோஸ்வாமியும் அனுபமா 2 பேருமே வந்து கேள்விப்படுறாங்க. சனாதன கோஸ்வாமி வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு வந்து கேள்விப்படுறாங்க. ஸோ இதை கேள்விப்பட்ட உடனே எல்லாருமே வந்து பெங்காலுக்கு வராங்க, வெஸ்ட் பெங்காலுக்கு வராங்க. ஸோ வந்த உடனே என்ன ஆகுது, அவங்களுடைய இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. எப்படி அப்படின்னா the order of Chaitanya Mahaprabhu went to see Jagannath Puri, adjusted their affairs with the state. So இவர் வந்து சனாதன கோஸ்வாமி பாத்தீங்க அப்படின்னா நிறைய சிக்கல்ல வந்து மாட்டிடுறாரு. அதை வந்து பின்னாடி அவரோட கதையில வரும்போது தெரியும். சிக்கல்ல வந்து மாட்டிக்கிறாரு. அவரை வந்து காப்பாத்துறதுக்காக தான் இவர் வந்து யூஸ்ல சேமிச்சு வச்சிருந்த பணம் அத்தனையும் அவருக்கு வந்து செலவழிக்க வேண்டியதா போயிடுது. ஸோ சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்றாரு, அவர் வந்து ஜெகநாத் புரிக்கு வந்து போறாரு. எப்பவுமே வந்து சைத்தன்ய இன்னைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சைத்தன்யரோட இது வந்து அங்க டெம்பிள் வந்து ஜெகநாத் புரியில வந்து இருக்கு. ஸோ ரூப கோஸ்வாமி என்ன பண்றாரு, சைத்தன்ய மகாபிரபுவோட நான் போறேன் அப்படின்னு டிசைட் பண்ணிட்ட அப்புறம் தன்கிட்ட பணம் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து டிவைட் பண்ணிட்டாரு. 50% வந்து கிருஷ்ணருக்கும் வைஷ்ணவர்களுக்கு, அதாவது இந்த கிருஷ்ணருடைய ஃபாலோவர்ஸ் அவங்களுக்கு செலவழிக்கிறதாகவும், அடுத்தது வந்து 25% வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ்னா தன்னோட ஃபேமிலிக்கு மாத்திரம் இல்லாம உறவுக்காரங்கள்லாம் கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு அப்படின்னு 25% வந்து எமர்ஜென்சிக்கு வந்து யூட்டிலைஸ் பண்றதுக்கு. அந்த எமர்ஜென்சிக்கு வச்சிருந்த பணம் தான் ரூப கோஸ்வாமி வச்சிருந்த பணம் தான் சனாதன கோஸ்வாமி வந்து எஸ்கேப் ஆகுது. நடுவுல மாட்டிட்டாரு. பணம் கொடுத்தாதான் அந்த ஜெயில இருந்து விடுதலை பண்ணுவேன் அப்படின்ட்டாங்க. அதனால இருக்கிற பணம் அத்தனையும் வந்து இந்த ஜெயில்காரனுக்கு கொடுத்துட்டு அவர் வந்து சனாதன கோஸ்வாமி தப்பிச்சம் பழிச்சுட்டு வந்தாரு. ஹரிதாஸ் தப்பு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சாந்தி மாதாஜி படிங்களேன். மாதாஜி மேல இருக்கேங்க மாதாஜி, எனக்கு தெரியலையே, மறைச்சிட்டு இருக்கு. He met Haridas Thakur in Jagannath Puri, where he also met Lord Chaitanya and his other associates. Sri Chaitanya Mahaprabhu used to praise the handwriting of Rupa Goswami. Srila Rupa Goswami could compose verses according to the desire of Sri Chaitanya Mahaprabhu, and by his direction he wrote 2 books named Lalita Madhava and Vidagda Madhava. Lord Chaitanya desired the 2 brothers Sanatana Goswami and Rupa Goswami to publish many books in support of the Vaishnava religion. Srila Rupa Goswami is described as the Bhakta Rasacharya, or one who knows the essence of devotional service. Gaudiya Vaishnavas are known as Rupanugas, followers of Sri Rupa Goswami. Sri Narottamadas Thakur sings Sri Rupa Manjari Pada say more Sampada. தெரியறதில்ல மாதாஜி. அந்த பாட்டு நான் வந்து சொல்றேன் நானு. சோ அந்த நரோத்தமஸ் தாக்கூர் சிங்ஸ் ஸ்ரீலானா என்ன அர்த்தம் மாதாஜி? ஸ்ரீலனா அது வந்து இப்ப நம்ம வந்து மரியாதைக்குரியவர்னு சொல்றோம் இல்லையா. ஓ அப்படி. அச்சா அச்சா. அதுல வந்து அந்த கௌடிய மட் சம்பிரதாய பிரகாரம் ஸ்ரீல அப்படின்னா மரியாதைக்குரிய பிரபுபாதா அப்படின்னா இப்ப யாரு வந்து அவங்களுக்கு முன்னே இருக்கக்கூடிய பிரபு, அதாவது இப்ப நம்மளுடைய ஏசி பக்தி வேதாந்த அவர் வந்து நம்மளுடைய பிரபுபாதா வந்து தன்னுடைய குருவான பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அவருடைய ஃபாலோவர், அவருடைய பிரபுபாதவா அவருடைய பாதங்களை பின்பற்றி வந்ததுனால அதனால பிரபுபாதா. ஒவ்வொருத்தரையும் அந்தந்த இதை வந்து அந்த வைஷ்ணவ சம்பிரதாயம் பிரகாரம் யாரெல்லாம் வந்து ஃபாலோவர்ஸ் இருக்கோ அவங்க எல்லாம் வந்து பிரபுபாதா அப்படின்ட்டு வந்து ஸ்ரீல பிரபுபாதான் தான் வந்து சொல்றாங்க. அவர் வந்து நரோத்தமதாஸ் தாக்கூர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து இது பண்றாரு, பாடுறாரு. யாரு பத்தி அப்படின்னா ரூப கோஸ்வாமியை பத்தி. அவர் வந்து மஞ்சரி அப்படின்ட்டு. மஞ்சரின்றவங்க யாரு அப்படின்னா எப்பவுமே வந்து பகவானுடைய இருக்கக்கூடிய இந்த இது என்ன சொல்றது, பணிப்பெண்.
ஆமா படிப்ப இது அந்த கோபிகைகள் சொல்றோம் இல்லையா நம்ம. கோபி. அங்க வந்து இதுல வந்து கோலோகா, அதாவது கோலோகா பிருந்தாவன்ல அவங்கள வந்து மஞ்சரின்னு சொல்லுவாங்க. நம்ம இங்க பிருந்தாவனத்துல அவங்கள வந்து கோபிகைகள் அப்படின்னு, கோபாஸ் அண்ட் கோபிகை, கோபீஸ் அப்படின்னு. கோபா அப்படின்னா ஆண் பால், கோபி அப்படின்னா பெண் பால் அப்படின்னு, கோபிகைகள் அப்படின்ட்டு வந்துச்சு. சோ அவர் நரோத்தமதாஸ் தாக்கூர் வந்து இவரை வந்து மஞ்சரியா எடுத்துட்டு அவர் வந்து பாடுறாரு. ஸ்ரீ ரூப மஞ்சரி பாதா சே மோரே சம்பதா செய் மோர் பஜே பஜன புஜானா. அதாவது the feet of Sri Rupa Manjari, the Rupa Goswami's eternal form of Sri Radha's maid servant is Vraja. Vraja உடைய அந்த ரூபம் தான் அவர் வந்து எடுத்துட்டு இருக்காரு. அவரு are my only wealth, they are the only object of my service and worship. So Rupa Goswami வேற யாரும் இல்ல, ராதாராணியுடைய பணிப்பெண்ணான பிரஜா அப்படின்ற ஒரே இதுதான் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. ஹரிதாஸ் தாக்கூர், ஹரிதாஸ் தாக்கூர்ன்றது அந்த அவருடைய கதை வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கு. அவரு வந்து ஹரிதாஸ் தாக்கூர் வந்து அவரு வந்து ஒரு முஸ்லிம், முகமது நாதா அவங்களுடைய இதுதான் வந்து பிறந்தாரு. அவரு முஸ்லிமோட வீட்டுலதான் வந்து அவர் வந்து பிறந்தார். முஸ்லிமோட மகனா பிறந்ததே வந்து ஒரு முஸ்லிமாக தான் வந்து பிறந்தாரு அவரு. சோ அவரு வந்து சைத்தன்யரோட ஈர்ப்புனால, அவரை பார்த்த உடனே அவருக்கு வந்து பிடிச்சிடுது. அவருடைய ஈர்ப்புனால அவர் வந்து இந்த மாதிரி மகாமந்திரத்தை வந்து உச்சரிக்க ஆரம்பிச்சாரு. அது வந்து தினமுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாமந்திரத்தை வந்து ஒரு தரம் கூட நிறுத்தாம இது பண்ணக்கூடியவர் அப்படின்ட்டு வந்து சொன்னார். அதனால்தான் அவர் வந்து 3 லட்சம் தரம் வந்து மகாமந்திரத்தை வந்து சொல்லுவாங்க அப்படின்னா பாத்துக்கோங்க. இப்போ எப்படின்னு நம்மளுக்கு வந்து இந்த 18 அப்படிதான் 3 லட்சம் ஒரு நாளைக்கு செய்யணும்னா ஒரு நாளைக்கு 3 லட்சம் பண்ண முடியல மாதாஜி. 16 பண்றதுலயுமே 16 பண்றதுக்குள்ளே கண்ணாமணி தெரியுது. அதுதான் அது என்ன அப்படின்னா நம்ம இன்னும் அந்த புலன்களை நம்ம விடலை. நம்மளுக்கு வந்து லேடிஸா இருக்கிறதுனால நம்மளுக்கு வேலைகள் அப்படின்றது அதுக்கு ப்ரையாரிட்டைஸ் பண்ணிடணும். நம்ம இதுக்கு வந்து கொஞ்சம் அப்படியே நம்ம பண்ணினா போறோம் அப்படின்ற மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். அவங்களுக்கு எல்லாம் வந்து அந்த இது வந்து கிடையாது. அவர் ஏன் அப்படின்னா அது வந்து வாங்கிட்டு வந்த வரம் அப்படின்ட்டே வந்து சொன்னான். அவர் வந்து ஈவன் முஸ்லிமா இருந்தாலும் அவர் வந்து சைத்தன்யர்கிட்ட ரொம்ப ஈடுபாடு ஜாஸ்தியாகி அவன் வந்து அந்த முஸ்லிம் இதில் தான் ஆண்டுன்னு இருந்தாரு. அவர் ஆக்சுவலா அந்த முஸ்லிம்களுக்கு எல்லாம் வந்து இவர் வந்து இந்த மகாமந்திரத்தை வந்து சொல்றது வந்து அந்த முஸ்லிம் மன்னருக்கு வந்து சரிப்படல. அவரு அதனால என்ன பண்றாரு அப்படின்னா எப்படியாவது இந்த ஹரிதாஸ் தாக்கூரை வந்து அவருடைய பேரை வந்து கெடுக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்க, மக்கள் தன்னுடைய மினிஸ்டர்ஸை வச்சு அவங்க வீட்டுக்கு வந்து இந்த இவங்களை அனுப்புறாங்க, விபச்சார பொண்ணை வந்து அனுப்புறாங்க, விபச்சாரியை வந்து அனுப்புறாங்க. சோ அவளும் வந்து போயிட்டு வந்து நான் வந்திருக்கேன் அப்படின்னா நீ உட்காரு நான் வரேன் முடிச்சுட்டு வரேன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாராங்க. சோ அவர் பாட்டுக்கு அவர் வந்து ஜபம் வந்து பண்ணிட்டே இருப்பாரு. அப்ப பார்த்தா இவர் வந்து என்ன இது பண்ணவே முடியலையே. அதனால நைட் ஆயிடுறது. நைட் ஆன உடனே அவ போய் சொல்றா, நான் கிளம்புறேன் அப்படின்னா. சரி நீ கிளம்பு, நாளைக்கு வரேன் அப்படின்னா. சரி நாளைக்கு வா, நான் உன்னோட இருக்கேன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். மறுநாளைக்கும் மறுநாளைக்கும் வந்து இந்த மாதிரி நான் வந்திருக்கேன் அப்படின்னா. சரி உட்காரு, நான் இதை முடிச்சுட்டு வரேன், ஜபத்தை முடிச்சுட்டு வரேன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். ஆனா அவர் வந்து ஜபத்தை முடிக்கிற மாதிரியே வந்து தெரியல அவனுக்கும். அவளும் என்ன பண்றா, மறுநாளைக்கும் வந்து அவர் என்னடா இது வந்து பணம் மாத்திரம் நம்மளுக்கு வந்து இந்த மினிஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, எப்படியாவது இவர் வந்து நீ பயப்படுத்தி வச்சுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. பணம் வேற கை நீட்டி வாங்கிட்டேன், இவர் என்னன்னா இந்த மாதிரி ஜபம் பண்ணிட்டே இருக்காரு அப்படின்ட்டு அந்த அம்மா நினைச்சிட்டாங்க. 2ஆம் நாளும் இது மாதிரி போயிட்டு இருக்கு. 3ஆம் நாள் திரும்பி வர்றாங்க. 3ஆம் நாள் காலையில வந்து சொல்றாங்க, நான் வந்திருக்கேன் அப்படின்னு. இரு இதை முடிச்சுட்டு நான் உன்னோடையதான் எனக்கு முழுக்க போறேன் அப்படின்ட்டு வேற வந்து சொல்றாரு. சோ அவளுக்கு வந்து ரொம்ப ஜாலியா போயிடுது, என்னோடதான் இருக்க போறேன் அப்படின்னு உடனே. சோ அவளும் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. அப்புறம் வந்து எட்டி பாக்குறா, ஒரு பாட்டுக்கு ஜபம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அப்ப வந்து அவளுக்கே வந்து தோணிட்டு, சோ இப்பேற்பட்ட ஒரு நல்ல மனுஷனோட இத வந்து நம்ம என்னத்துக்கு கெடுக்கணும் அப்படின்ட்டு என்ன பண்றா, அவ வந்து என்ன மந்திரம் சொல்றாங்க அப்படின்ட்டு அவர் வந்து காது கொடுத்து அவ வந்து கேட்கிறா. கேட்ட உடனே அவளும் வந்து அந்த ஹரிநாம மந்திரத்தை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறா. மகா மந்திரத்தை வந்து சொல்லிட்டே இருக்கா. சோ இது மீன்வைல் என்ன அப்படின்னா, அவ வந்து உள்ள போயிடுறா இல்லையா. உள்ள போயிட்டு ஹரிநாம மந்திரத்தை சொல்றாரு அப்படின்னா எல்லா மினிஸ்டர்ஸ் எல்லாம் கூட்டு அந்த ராஜா கூட்டின்னு வந்துட்டாரு, முஸ்லீம் ராஜா. மக்கள் எல்லாம் கூட்டிட்டு
நானே சொன்னேன்ல உங்களுக்கு, ஹரிதாஸ் தாக்கூர் வந்து நல்லவர் கிடையாது, இந்த விபச்சாரம் தான் இருந்துட்டு இருக்காருன்னு சொல்றோம் இல்லையா, நீங்களே வந்து பாருங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பார்த்தா திண்ணையில உட்காந்து அவர் பாட்டுக்கு ஒரு பக்கம் ஜபம் பண்ணிட்டு இருக்காரு, இந்த விபச்சாரி வந்து ஒரு பக்கம் ஜபம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ மக்கள்லாம் வந்து சொல்றாங்க, என்ன மன்னரே நீங்க இப்படி ஒரு முட்டாளா இருக்கீங்க, அவரு வந்து அவருடைய இதுதானே பண்ணிட்டு இருக்காரு, ஜபம் பண்ணிருக்காரு, இன்னமும் ஜபம் பண்ணிட்டு இருக்காங்க, அவர் எப்படி வந்து கெட்டவரா நீங்க வந்து இது பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னரை வந்து ரொம்பவே வந்து திட்டிடுறாங்க. மன்னருக்கு ரொம்ப அவமானமா வந்து போயிடுறது. அப்போ வந்து அந்த விபச்சாரி வந்து அவருடைய சிஷ்யரா ஆகி அவளும் வந்து நான் ஹாமாந்தரத்தை வந்து சொன்னாங்க. சோ அப்பேற்பட்டவர் அவரு அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க ஹரிதாஸ் தாக்கூர். ஹரிதாஸ் தாக்கூர் யாரு, இவர் வந்து ரூப கோஸ்வாமி வந்து ஹரிதாஸ் தாக்கூர் வந்து ஜெகநாத் புரியில வந்து பாக்குறாரு. வேர் ஹி ஆல்சோ மெட், அவர் வந்து சைத்தன்யரை விட வந்து பாக்குறாங்க. யாரோட, அவருடைய சகாக்களோட சைத்தன்யர் வந்து இருக்காரு. சைத்தன்ய மகாபிரபு வந்து என்ன அப்படின்னா, இவரோட ரூப கோஸ்வாமியோட ஹேண்ட் ரைட்டிங் அவங்க ரொம்ப பிடிக்கும். அதனால எப்பவுமே வந்து புகழ்ந்துட்டே இருப்பார், அவரோட ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப அழகா இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ரூப கோஸ்வாமி வந்து அவருக்கு வந்து சைத்தன்யருக்கு வந்து என்னெல்லாம் விருப்பப்படுறாரோ அதுக்கேத்த மாதிரி அவருக்கு வந்து பாடல்கள்லாம் வந்து பாடுறதுக்கு எழுதுறதுக்கு வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை பார்த்த உடனே அவர் என்ன சொல்றாரு, சைத்தன்ய சொல்றாரு, நீ நிறைய வந்து வைஷ்ணவ புக்ஸா நீ எழுது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதனால 2 புக் எழுதியிருக்காரு அவரு. என்ன அப்படின்னா லலித மாதவா, அப்புறம் வந்து விதக மாதவா அப்படின்னு 2 புக்கு வந்து எழுதியிருக்காரு. லார்டு சைத்தன்யர் வந்து சனாதன கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி 2 பேருமே வந்து நீங்க வந்து இந்த வைஷ்ணவ ரிலிஜனை நீங்க தான் வந்து பரப்பணும், அதனால நீங்க வந்து புக்ஸ் எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. அந்த யாரெல்லாம் வந்து ரூப கோஸ்வாமிய வந்து ஃபாலோ பண்றாங்களா அவங்க எல்லாம் வந்து ரூபானுகாசன் வந்து அதான் வந்து கௌடியா மட் சம்பிரதாயத்துல இவங்க எல்லாமே. நரோத்தம தாஸ் தாக்கூர் வந்து இவர் ரூப கோஸ்வாமி பார்த்து அப்படியே ரொம்ப மயங்குறாரு. மயங்கி அவர் வந்து பாட்டெல்லாம் வந்து பாட ஆரம்பிச்சிருக்காரு. நீங்க வந்து ஒரு மஞ்சரி, ரூப மஞ்சரி நீங்க அப்படின்ட்டு. ரூப மஞ்சரி அப்படின்னா ராதாராணியோட பணிப்பெண்ணாக இருக்கின்றது, நிஜா என்ற பணிப்பெண்ணாக இருக்கின்றீர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ நீங்க தான் என்னுடைய இதுவே, நீங்க தான், உங்களுக்கு தான் நான் வந்து சர்வீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து நரோத்தம தாஸ் தாக்கூர். நரோத்தம தாஸ் தாக்கூரோட பாடல்கள் எல்லாமே வந்து நிறைய வந்து பாடியிருக்காரு. நீங்க வந்து நிறைய இந்த வைஷ்ணவ, நீங்க கூகுள் போயிட்டு வைஷ்ணவ சாங்ஸ் இஸ்கான் போட்டுட்டு வைஷ்ணவா சாங்ஸ் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய வந்து நரோத்தம தாஸ் தாக்கூர் பாடு வந்து நான் பார்க்க கேட்கலாம். நேத்து கூட வந்து நரோத்தம் கோபிநாத் என்ற அப்படின்ற ஒரு பாடல் ஆரம்பம். ஸோ அதுல வந்து கோபிநாத் அப்படின்னு பாடி அவங்க கிட்ட வந்து சொல்றாங்க, நாம வந்து மம நிவேதனம் அப்படின்ட்டு வந்து சொல்றேன், நான் என்னையே நான் வந்து நிவேதனமா பண்றேன், நானு அதுக்கு நான் தகுதியானவனா அப்படின்ட்டு அவர் வந்து கேட்கிறாரு. அந்த மாதிரியான பாடல்கள்லாம் நிறைய வந்து கேட்கிறாரு. அப்புறம் வந்து ராதாகிருஷ்ண பிராணமோரான்ற ஒரு பாட்டு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, ரொம்ப ஃபேமஸ் சாங். அந்த பாடல்கள்லாம் அவர் வந்து நிறைய வந்து பாடு. இது எல்லாமே வந்து எதனால வருது அப்படின்னா பக்தி பரவசத்தினால. எப்படி வந்து நம்மளுடைய சவுத் சைட்ல நம்ம வந்து ஆழ்வார்கள் நாயன்மார்கள்லாம் வந்து பாடுறாங்களோ அது மாதிரி இவர்கள்லாம் வந்து பாடினாங்க. ரூப கோஸ்வாமி வாண்டட் டு மேக் கீர் ஃபார் சனாதனம். அவருக்கு வந்து பாயசம் பண்ணணும்னு முடிவு பண்ணார் ரூப கோஸ்வாமி. ராதாராணி ஹெர்செல்ஃப் டெலிவர்ட் த கூட்ஸ் ஃபார் தட். சோ அதுக்கு வந்து இவருக்கு வந்து பண்டங்கள்லாம் தேவைப்பட்டது. பாயசம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து பண்டங்கள்லாம் தேவைப்பட்டது அப்படின்னு உடனே ராதாராணி வந்து என்ன பண்றாங்க, அவங்களே வந்து பண்டங்கள்லாம் கொண்டு தராங்க. அதுக்கு பால், அதுக்கப்புறம் வந்து அரிசி, அப்புறம் வந்து சர்க்கரை, அது இது எல்லாமே அவங்களே வந்து கொடுத்து. சரதர கோஸ்வாமி forbade ரூப கோஸ்வாமி டு டிசையர் லைக் தட் அகெயின். ஸோ அப்போ வந்து அவர் வந்து சொல்றாரு, நீ இந்த மாதிரி எல்லாம் எனக்கு வந்து பண்ணித்தரேன் அப்படின்லாம் வேண்டாம், நீ வந்து உன்னோட வேலையை பார்த்துட்டே இது, எனக்கு வந்து இது பண்ண வேண்டாம், நீ கடவுளோட பகவானுடைய சர்வீஸ்ல நம்ம வந்து இருக்கணும் அப்படின்ட்டு வந்து அவர் வந்து சொல்றாரு. ஸோ கோவிந்த தேவா டிஸ்கவர்ட் அட் த சைட் வேர் அ கவ் போர்ஸ் மில்க் எவ்ரி டே. ஸோ தானாவே வந்து கோவிந்த தேவா அப்படின்றவர் வந்து ஒரு பசு வந்து தானாவே பால் தினம் வந்து சுரக்கிறத வந்து பார்த்தாங்க. On another occasion, the Goswamis were having discussion about the ecstatic feeling of separation of Radha Krishna and their associate. ஸோ எப்படி வந்து நீங்க வந்து கிருஷ்ணா புக் ரீடிங்ல படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணா புக் ரீடிங்ல இந்த கோபிகைகள்லாம் வந்து கிருஷ்ணர் வந்து பிரிஞ்சு எவ்வளவு வந்து ரொம்ப வந்து கவலைப்படுறாங்க அப்படின்ட்டு இருக்கு. ஸோ இங்க வந்து ராதாவும் கிருஷ்ணரும் வந்து இப்ப தனியா பிரிஞ்சதுல வந்து ராதையை வந்து எப்படி வந்து ஃபீல் பண்றாங்க அப்படின்றது வந்து அது வந்து ஒரு பரவச நிலையாக வந்து சொல்றாங்க அவங்க.
So Rupa Goswami began to breathe heavily. His heart felt as though it was burning. At one point, as he sighed, his breath happened to fall on the body of one devotee present there. Shortly thereafter, a boil developed on that devotee's body, where Rupa breath again had touched it. So அவருக்கு வந்து இதை பார்த்த உடனே அவர் வந்து எப்படி வந்து ராதாவும் கிருஷ்ணரும் வந்து செப்பரேஷன்னால எவ்வளவு வந்து ரொம்ப மனசு வருத்தமா இருக்கிறது அப்படின்ட்டு இவர் ரூபா கோஸ்வாமி நினைக்க என்ன ஆகுது அப்படின்னா அவரோட உடம்பு அப்படியே எரிய ஆரம்பிச்சுதான் அவருக்கு. அந்த ஒரு சமயத்துல என்ன ஆச்சு அப்படின்னா அப்படியே வந்து போய் யாரோ ஒரு டிவோட்டி இருக்காரு, அவங்க பேர்ல போய் விழுந்துட்டாங்க. அவர் விழுந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த டிவோட்டிக்கு வந்து ஒரு கட்டி வந்துருது. சோ கட்டி வந்த உடனே என்ன பண்றாரு, திருப்பியும் வந்து தன்னுடைய மூச்சு காற்றுனால அதை வந்து சரி பண்ணி கொடுக்குறாரு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ இதான் இந்த புக்ஸ் தான் வந்து இவர் வந்து எழுதியிருக்காரு. யாரு? விரக தாபம்னு சொல்றாங்களே, அது போல இருக்கு. ஆமா ஆமா ஆமா, விரக தாபம். ராதையும் கிருஷ்ணனும் தனியானா அவங்களுக்கு ரொம்ப செப்பரேஷன் தாங்க முடியாம இவங்களுக்கு அவ்வளவு பக்தி, அப்படி உடம்பெல்லாம் சூடாகுது அவங்களை நினைச்சிட்டு அப்படி. ஆமா, அதனால யாரு டச் பண்றாங்களோ அவங்களுக்கு உடனே வந்து கட்டியா மாறி வருது அப்படின்ட்டு வந்து. இந்த புக்ஸ் எல்லாம் தான் இவர் வந்து எழுதியிருக்காரு ரூபா கோஸ்வாமி. Of all his books, 16 are very popular அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த புக்ஸ் எல்லாம் ரொம்ப பாப்புலர் அப்படின்ட்டு வந்து. பக்தி ரசாமிரத சிந்து இதெல்லாம் வந்து இந்த 10வது புக் பாக்குறீங்க இல்லையா, இந்த 10வது புக் வந்து நம்ம வந்து லெவல் 3ல நம்மளுக்கு வந்து சொல்லி தராங்க. பக்தி ரசாமிரத பாட்டு எதுவுமே வரலைங்க மாதாஜி. நம்ம கிருஷ்ணர் புக் படிக்கிற மாதிரி தான் இருக்குங்க மாதாஜி. பக்தி ரசாமிரத சிந்து வந்து நம்மளுக்கு வந்து இது கொடுக்கல, லெவல் 3 இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஸ்லோகங்கள் எதுவும் கிடைக்கல. ஆனா ஒரிஜினல் புக் பாத்தீங்க அப்படின்னா அதுல வந்து ஸ்லோகங்கள்லாம் இருக்கு. நம்ம வந்து ஜஸ்ட் உங்களுக்கு நம்மளுக்கு அந்த ஈர்ப்பு வரணும், பக்தினா என்ன அப்படின்னு வரணும்ன்றதுக்காக வெறும் வந்து ப்ரோஸா வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆக்சுவல் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதுல ஸ்லோகங்களும் வரும். Bhakti Rasamrita Sindhu, one can understand the essence of devotional service to Krishna and the transcendental mellows one can derive from such service. எப்படி வந்து நம்மளுடைய பகவானுடைய சர்வீஸ் பண்ண என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த ஒரு கையை பகவானை பிடிக்கும் போது இந்த கையை விடணும் அப்படின்னு வச்சுருக்காங்க இல்லையா. அதனால பகவானை பிடிக்க என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த ஜடபூட்டியோட கையை வந்து நம்ம விடும்போது நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு பரவசம் வந்து ஜாஸ்தியாயிருக்கு. பரவசம் ஜாஸ்தியா இருந்தனால இந்த அட்டாச்மெண்ட்ன்றது ஜடபூமி மேல இல்லாம பகவான் பேர்ல வந்து அட்டாச்மெண்ட் வந்து இது வந்து தொடர்ந்து அந்த சர்வீஸ் நம்ம பண்ண என்ன ஆகும் அப்படின்னா வரக்கூடிய ஜென்மா இல்லை அப்படின்னா கூட அடுத்த ஜென்மாலையாவது நம்ம பகவான் அடையறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கு. இதெல்லாம் தான் இந்த புக்தெல்லாம் தான் அவர் வந்து எழுதியிருக்காரு. ஸோ ஹம்ச தூதா அப்படின்னு, ஹம்சான்னாலே உங்களுக்கு வந்து தெரியும், ஹம்சபறவை அன்னப்பறவை அப்படின்னுவாங்க. உத்தவ சந்தேஷா, உத்தவருடைய இதை பத்தி வந்து சொல்றேன். சந்தேஷ்னா ஸ்வீட் அப்படின்ட்டு. கிருஷ்ண ஜென்ம திதி விதி அப்படின்ட்டு வந்து சொல்றேன். ராதா கிருஷ்ணா, அப்புறம் ஞான தேச தீபிகா, பிருகத் அதாவது லகு அப்படின்ட்டு சொன்னார். பிருகத் அண்ட் லகு. அப்புறம் வந்து ஸ்வமாலா, விகதா மாதவா, லலித மாதவா. டிராமா, இதில் ரெண்டுமே வந்து டிராமா. One can understand all the mellows derived from the pastimes of Krishna. இது வந்து கிருஷ்ணா புக் ரீடிங்ல கூட இதை வந்து பத்தி வந்து. அடுத்தது வந்து தனகேலி கௌமுடி அப்படின்றாங்க. அடுத்தது வந்து பக்தி ரசாமிரத சிந்து. 11வது வந்து உஜ்வல நீலாமணி, அக்கியத சந்திரிகா, மதுர மகிமா, பாத்யாவளி, நாடக சந்திரிகா, லகு பாகவதாமிர்தா. அப்புறம் டெம்பிள் வந்து என்ன கோவில் வந்து கட்டியிருக்காரு அப்படின்னா கோவிந்தாஜி டெம்பிள் வந்து அவர் வந்து ரூப கோஸ்வாமி வந்து கட்டியிருக்காரு. இந்த கௌரவ ஞான தேச தீபிகா 180. Srila Rupa Goswami is described to be the gopi named as Rupa Manjari. So அவருடைய இன்கார்னேஷன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அடுத்தது வந்து சனாதன கோஸ்வாமி. சனாதன கோஸ்வாமி தான் வந்து ராமகேலி அப்படின்ற இடத்துல இவங்க வந்து என்ன அப்படின்னா forced to submit to the ruling government, Muslim government. Sri Rupa Goswami and Sanatana Goswami became ministers and lived at Ramakeli. ராமகேலின்ற ஒரு கிராமத்துல இவங்க 2 பேரும் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அங்க வந்து முஸ்லிம் ஆட்சின்னு இருக்கிறதுனால அவங்க வந்து முஸ்லிம் கவர்மெண்ட்ல அவங்க வந்து வேலை பண்ணிருந்தாங்க. After the Lord visited Ramakeli and freed them, they renounced everything for Lord Gauranga's service.
ராமகேலிக்கு ஒரு தடவை வந்து சைத்தன்யர் வந்த போது அவரை பார்த்த உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, அவருக்கு வந்து தோணிடுது, பகவானுக்கு தெரியும் இல்லை யாரெல்லாம் வந்து பக்தியில வரப்போறாங்க அப்படின்றது. பார்த்த உடனே அவங்க அவங்க 2 பேருக்கும் வந்து பகவான் பேர்ல ஈர்ப்பு வந்து வந்துருது. சைத்தன்யர் பேர்ல ஈர்ப்பு வந்த உடனே என்ன பண்றாங்க, அவரு எல்லாத்தையுமே விட்டுட்டு இவரை பின்னாடியே வந்து சைத்தன்யர் பின்னாடியே வந்து போயிட்டாங்க. சனாதன கோஸ்வாமி வந்து கொஞ்சம் சிக்கல்ல மாட்டின்றாருன்னு சொன்னாங்க இல்லையா, அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. சனாதன கோஸ்வாமி escapes from prison. When Srila Sanatana Goswami was imprisoned, so ரூபா கோஸ்வாமி எப்படி தப்பிச்சுட்டு போயிட்டாரு அவரு. சோ சனாதன கோஸ்வாமி தப்பிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அவரை வந்து கைது பண்ணிடுறாங்க. யார்? பை நவாப் ஹுசேன் ஷா. நவாப் ஹுசேன் ஷா வந்து கைது பண்ணிடுறாரு. He received the news from Rupa Goswami that Chaitanya Mahaprabhu had gone to Mathura. So our சனாதன கோஸ்வாமிக்கு வந்து நியூஸ் வருது, இந்த மாதிரி ரூபா கோஸ்வாமி வந்து சைத்தன்யர் வந்து பார்த்தாச்சு, 2 பேரும் வந்து மதுராக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு. சனாதன கோஸ்வாமி என்ன பண்றாங்க, தேர் ஆஃப்டர் சாட்டிஸ்ஃபைடு த சூப்பரிண்டன்ட் ஆஃப் தி ஜெயில் பை ஸ்வீட் சாலிட்டேஷன்ஸ் அண்ட் பிரைமரி. என்ன பண்றாங்க, அவருக்கும் வந்து போகணும் அப்படின்ற ஆசை. ஸோ உடனே என்ன பண்றாங்க, அந்த ஜெயிலர் இருக்காரு இல்லையா, அந்த ஜெயிலருக்கு வந்து பணம் கொடுத்து அவருக்கு வந்து அவரை ரொம்ப புகழ்ந்து சொன்ன உடனே அவர் வந்து அப்படியே மயங்கிடுறாரு அந்த ஜெயிலர் இவர்கிட்ட. உடனே அவருக்கு வந்து பணத்தை கொடுத்துட்டு அவர் வந்து தப்பிச்சுன்னு பண்றாரு. ஆஃப்டர் கிவிங் த ஜெயிலர் 7,000 கோல்டு காயின், 7,000 கோல்டு காயின் கொடுக்குறாங்க. சனாதன கோஸ்வாமி வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அவர் உடனே என்ன பண்றாரு, உடனே ஓடுறாரு கங்கை ஓடி கிராஸ் பண்ணி போயிடுறாரு. அவர் அப்படியே பறந்து பண்றாரு. ஈஷானா நியர்லி கெட் சனாதனா killed. சோ ஈஷானான்றவர் வந்து என்ன பண்றாரு, இவரோட சர்வெண்ட் பகவான் இந்த முஸ்லிம் கிங்கோட சர்வெண்ட் வந்து என்ன பண்றாங்க, அவரை வந்து ஃபாலோ பண்றாங்க. என்ன அப்படின்னா, யார ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா சனாதன கோஸ்வாமி. ஏன்னா அவர்கிட்ட வந்து மிச்சம் வந்து காயின் வச்சுட்டு இருந்தாரு, கோல்டு காயின் வச்சுட்டு இருந்தாரு. அவர் எப்படியாவது கொன்னுட்டு நம்ம 8 கோல்டு காயினை பிடிச்சுன்னு வந்துடணும் அப்படின்ட்டு அந்த ஈஷானான்றவர் அந்த சர்வெண்ட் வந்து நினைச்சு. Sanatana Goswami and the servant then spent the night in a small hotel on the way to Banaras. The hotel owner knew that Sanatana and his servant had 8 gold coins, so he decided to kill them and take the money. எங்க எந்த ஹோட்டல்ல தங்கிட்டு இருந்தாங்களோ, ஸோ அந்த ஹோட்டல்காரனும் என்ன பண்றாங்க, இந்த சர்வெண்ட்டையும் கில் பண்ணணும், அந்த சனாதன கோஸ்வாமியும் கில் பண்ணணும். ஏன்னா 2 பேர்கிட்டயும் வந்து பணம் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு. ஸோ என்ன பண்றாங்க, அவங்க வந்து பிளான் பண்றாரு. அவரு மேக்கிங் பிளான் இஸ் வே the hotel owner received them as honorable guests. So நீங்க வாங்க எங்ககிட்ட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வேணா ஓசியில் தங்குற மாதிரி அவங்கள வந்து கூப்பிட்டு தங்க வச்சாரு. Sanatana Goswami, however, asked his servant how much money he had, and taking 7 of the gold coins, Sanatana offered them to the hotel. 7 gold coin எடுத்து அந்த ஹோட்டல் ஓனருக்கு கொடுத்துறாங்க. Thus the owner helped them cross the hilly track and proceed towards. இதை பார்த்த உடனே எல்லா பிளானும் ரெண்டாவது, நம்ம அவரை கொலை பண்ணணும்னு நினைச்சோம், ஒரு பாட்டுக்கு நம்மளுக்கு வந்து கோல்டு காயினை கொடுத்துட்டாங்களே, நம்ம இவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த ஓனர் என்ன பண்றாரு, இவங்க வந்து இதை கிராஸ் பண்றதுக்காக அந்த மலையை வந்து கிராஸ் பண்றதுக்கு எப்படி கிராஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ சொல்லி கொடுக்கறதுனால அவங்க வந்து பனாரஸ் நோக்கி அவங்க வந்து சனாதன கோஸ்வாமி அங்க வந்து பனாரஸ் போன உடனே இவர் சைத்தன்ய மகாபிரபு வந்து பாக்குறாரு. Finally arrived at Varanasi and stood before the door of Chandrasekhara. Chandrasekhara அப்படின்ற அந்த வீட்டுல அவர் போய் கதவு தட்டுறாரு. மாதிரி நான் வந்திருக்கேன் சனாதன கோஸ்வாமி அப்படின்னு. Chaitanya Mahaprabhu called him in and ordered him to change his dress so that he would look like a gentleman. So நீ வந்து ஒரு ட்ரெஸ்ஸை மாத்தின் வா, நீ வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கோ அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. For his garment he used an old cloth of Tapana Mishras அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ ஓல்டு கிளாத் அவர்கிட்ட வந்து இல்லை அப்படின்றதுனால தப்பன மிஸ்ரான்றவர் அவர் வீட்டுல வந்து அவரோட துணி வச்சிருந்தாரு, அந்த துணி எடுத்து அவர் வந்து போட்டுக்கிறாரு. லேட்டர் எக்ஸ்சேஞ்ச் இஸ் வேல்யூபிள் பிளாங்கெட் ஃபார் அ டான் பில்டர். ஸோ ஏன் அப்படின்னா அவர் வந்து ஒரு விலை உயர்ந்த அந்த இது போத்தின் வர்றாரு சனாதன கோஸ்வாமி. அவர் வந்து எப்போ வந்து டிசைட் பண்ணிட்டாரோ நான் சைத்தன்யரை பார்க்க போகணும், அவருடைய இருக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்கன்னா, நீ வந்து இந்த ஆடம்பரமான உடையெல்லாம் நீ அணியக்கூடாது அப்படின்றது ஒரு விதியா. ஆனா அவரு வந்து விலை உயர்ந்த அவர் வந்து பனாரஸ் வரும்போது ஒவ்வொருத்தரா ஒண்ணு தானம் பண்றாங்க அவர். ஏன்னா அவர் வந்து மினிஸ்ட்ரியில இருந்ததுனால, கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருந்ததுனால ஒவ்வொருத்தரும் வந்து ரொம்ப விலை உயர்ந்த வந்து இது தராங்க, வந்து ஷால் தராங்க, சால்வை போத்துறாங்க அவருக்கு.
சோ அதை வந்து அவர் போத்தின்னு வர்றாரு. இது வந்து சைத்தன்யருக்கு வந்து பிடிக்கல, நீ போய் மாத்திட்டு வாக்கம் வந்துடு அப்படின்னு. சோ அவர் என்ன பண்றாரு, இந்த அந்த விலை உயர்ந்த அந்த சால்வையை வந்து இது பண்ணிட்டு அவர் வந்து கிழிஞ்ச ஆடையை வந்து அவர் வந்து அணிகின்றார். லாட் டீச்சிங் அப்பதான் வந்து அவர் வந்து சொல்லித்தராரு சனாதன கோஸ்வாமிக்கு. அவர் வந்து சரண்டர் ஆறாரு. எப்ப வந்து சனாதன கோஸ்வாமி ஏன் அவர் வந்து சீடனாக எப்படி ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா, விலை உயர்ந்த ஆடை, நீ இன்னும் வந்து அந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கிறதுனால தான் உனக்கு அந்த விலை உயர்ந்த சால்வை மேல உனக்கு ஆசை வந்தது. எப்ப நீ அதை துறக்கின்றாயோ அப்ப நீ எங்கிட்ட வரலாம் அப்படின்ட்டே வந்து அவருடைய செய்கை வந்து அவருக்கு வந்து ப்ரூவ் ஆச்சுன்னு இருக்கிறதுனால அதை எடுத்துட்டு அவர் வந்து கிழிஞ்ச ஆடையோட அவர் வந்து போய் நிக்கிறாரு. ஏன் அப்படின்னா நம்ம அப்படிதான் அதேதான் வந்து இவரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா யுதிஷ்டரும் வந்து இந்த உலகத்தை விட்டு கிளம்பும் போது எப்படி கிளம்புறாரு அப்படின்னா கிழிஞ்ச ஆடைகளோட தான் அவர் வந்து கிளம்புறாரு. இந்த ஹோல் வேர்ல்டுக்கே அவர் வந்து மகாராஜாவா இருந்தாரு அவரு. என்ன ஆகுது அப்படின்னா இந்த மாதிரியான பகவானே வந்து தன்னுடைய வைகுண்டத்துக்கு கிளம்பி போயிட்ட அப்புறம் நம்ம எல்லாம் வந்து இனிமேந்து இருக்க முடியாது, ஏன்னா கலிபுருஷன் வந்து வர ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு இருக்கிறதுனால பைத்தியம் பிடிச்சா போல அவரும் என்ன பண்றாரு, தன்னோட நாயை கூட்டிட்டு அவர் வந்து கிழிந்த ஆடைகள் எல்லா இதையும் திறந்துடுறாரு. கிழிந்த ஆடையோட அவர் வந்து மேலுலகம் வந்து செலுத்துறாரு. அதேதான் இங்கேயே வந்து சொல்றாங்க. எல்லா டீச்சிங்ஸும் சைத்தன்யர் வந்து என்ன பண்றாரு, தனக்கு என்னெல்லாம் உபதேசங்கள் சொல்ல முடியுமோ அது அத்தனையும் வந்து சனாதன கோஸ்வாமிக்கு வந்து அதுதான் வந்து மத்திய லீலையில சாப்டர் 20 வந்து இதை பற்றி பண்றாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா நீங்க அந்த டீச்சிங்ஸ் ஆஃப் சைத்தன்யான்னு இருக்கு. நம்ம வந்து லாஸ்ட் இயர் வந்து டீச்சிங்ஸ் ஆஃப் சைத்தன்யா வந்து இந்த மாதிரி பிப்ரவரி மார்ச்ல வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட அப்பியரன்ஸ் டேன்னு இருக்கும்போது அந்த அவருடைய இது 32 சாப்டர்ஸ் இருக்கு, அது நம்ம வந்து பண்ணினோம். ஒரு சாப்டரா எடுத்து பண்ணினோம். சனாதன கோஸ்வாமி ரிசீவ் நாலேஜ் அபவுட் தி அப்சல்யூட் ட்ரூத் ஃப்ரம் த லார்ட் ஹிம்செல்ஃப். ஸோ சனாதன கோஸ்வாமி கிட்ட அவர் வந்து பகவானுடைய பகவானுடைய முழு உண்மையை வந்து அவர் வந்து சொல்றாரு. யார் வாயால வருது அப்படின்னு பகவான் வாயாலேயே தன்னை பத்தி வந்து சொல்றாரு. First, they discuss the constitutional position of the living entities. And Sri Chaitanya Mahaprabhu explained to Sanatana Goswami how the living entity is one of Krishna's energies. So, அப்ப வந்து கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன்னா என்ன அப்படின்னா அவர் வந்து எங்க இருக்காரு. இப்ப வந்து நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன்ல யாரு வந்து ஹையஸ்ட் ஆர்டர் அப்படின்னா பிரசிடென்ட், அது கீழே வந்து பிரைம் மினிஸ்டர், அதுக்கப்புறம் வந்து மற்ற மினிஸ்டர்ஸ்ன்ற மாதிரி நம்ம இந்த அண்டம் சராசரங்களுக்கு யார் முதன்மையானவர் அப்படின்றது வந்து சொல்றாரு. யாரு அப்படின்னா பகவான் தான் வந்து முதன்மையானவர். அப்புறம் வந்து சைத்தன்யர் வந்து சொல்றாரு, இந்த உயிர் வாழிகள் அத்தனை பேருமே வந்து பகவான் கிட்ட இருந்து தோன்றிய விண்ணப்பகுதிகள் தான். எல்லாமே வந்து அவருடைய பகிரங்க சக்தியாக நம்ம உருவாக்கப்படுகின்றோம். அவர்கிட்ட இருந்து வந்து பிரிந்து வந்தவர்கள் அப்படின்ட்டு பகவான் வந்து இவர் சைத்தன்யர் வந்து சொல்றாரு. ஆஃப்டர் திஸ் தி லார்ட் எக்ஸ்பிளைன் தி வே ஆஃப் டிவோஷன் சர்வீஸ். இதெல்லாம் இந்த உண்மையெல்லாம் சொல்லிட்டு அப்புறம் எப்படி நீ வந்து அவரை அணுக வேண்டும் அப்படின்றத வந்து எப்படி நீ வந்து டிவோஷன் சர்வீஸ், இந்த டிவோஷன் சர்வீஸ் பண்றதுதான் வந்து பக்தி ரசாமிர்த சிந்துல நிறைய சாப்டர்ஸ் வந்து இருக்கு. அதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க என்னென்ன வழிகள் மூலமா நீங்க வந்து பகவான் வந்து வழிபட முடியும் அப்படின்னு. While discussing the absolute truth, Sri Krishna, the Lord, analyzed Brahma, Paramatma and Bhagavan. 3 நிலைகள் நம்ம வந்து பார்த்தோம். பிரம்ம வழிபாடு பண்ணலாம், பரமாத்மா நம்மளுடைய ஆத்மா பக்கத்திலேயே பரமாத்மா உட்கார்ந்து இருக்காரு. அடுத்தது வந்து முழுமையானவர். இது இப்படிதான் வந்து இப்படிதான் வந்து நம்ம வணங்கலாம் அப்படின்ட்டு வந்து as well as the expansions of the Lord called Swayam Rupa, Tat Ekatma and Avesha. So எப்படி எப்படின்னா நிறைய வந்து எப்படி வந்து அவதாரங்கள் பத்தி வந்து சொல்றாங்க. பகவான் வந்து எப்படி தன்னுடைய விரிவாக்கங்களை எப்படி இது பண்ணாரு. முதல்ல வந்து புருஷ அவதாரங்கள் வந்து, அதுக்கு அடுத்தது வந்து இந்த 4 அவதாரங்கள், அதாவது சங்கர்ஷ்ணர், அப்புறம் வந்து அனிருத்தர், பிரத்யும்னன், அப்புறம் வந்து வாசுதேவர் அப்படின்ட்டு. ஸோ அதுவும் வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன். அது செகண்ட் எக்ஸ்பான்ஷன்லயும் வந்து வைகுண்டத்திலயும் இதேதான் வந்து வருது. சங்கர்ஷ்ணர், அப்புறம் வந்து அனிருத்தன், அப்புறம் வந்து பிரத்யும்னன், அனிருத்தன் அப்படின்ட்டு வந்து வாசுதேவன் அப்படின்ட்டு வந்து செகண்ட் எக்ஸ்பான்ஷன் அப்படின்ட்டு வருது. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து இந்த புருஷ அவதாரங்கள்லாம் வந்து புருஷ அவதாரங்கள்ல ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன்ல வந்து கருணோதய விஷ்ணு தான், வேற யாரும் கிடையாது, மகாவிஷ்ணு அப்படின்ட்டு வந்துச்சு. மகாவிஷ்ணுவோட விரிவாக்கம் தான் வந்து கர்ப்போதய விஷ்ணு. அதுல இருந்தா அவங்களுக்கு பிரம்மா வந்து ஃபர்ஸ்ட் கிரியேஷன்,
என்ன சொல்ற சர்கா அப்படின்றது. சர்கா அப்படின்னால ஃபர்ஸ்ட் கிரியேஷன் அப்படின்னு, விசர்கா அப்படின்றது, விசர்கான்றது வந்து செகண்ட் கிரியேஷன் அப்படின்ட்டு வந்து பிரம்மா தான் அவருக்கு தான் வந்து அந்த இது கொடுத்துருக்கு, அத்தாரிட்டி வந்து கொடுத்துருக்கு. நீ தான் இனிமே வந்து உயிர் வழிகளை படைப்பாய் அப்படின்ட்டு பகவான் வந்து அவருக்கு வந்து அந்த வேலையை வந்து கொடுத்துருக்காரு. அதனால அவர் படைக்கக்கூடிய இதெல்லாமே வந்து விசர்கா அப்படின்ட்டு வந்து சொல்றது. ஃபர்ஸ்ட் கிரியேஷன், செகண்ட் கிரியேஷன், தேர்ட் கிரியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பாகவதத்துல வந்து இதை பத்தி வந்து பகவான் வந்து ஸ்வயம் ரூபா. இங்க பிரம்மா சமீதால வந்து சொல்றது என்ன அப்படின்னா, பகவான் வந்து ஸ்வயம் ரூபா, அவராவே வந்து தோன்றியவர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. தத் ஏகாத்மா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அண்ட் ஆவேஷ, சோ அவருடைய இது வந்து விரிவாக்கங்கள் பத்தி வந்து சொல்றாங்க. which are divided into various branches known as வைபவா அண்ட் பிரபவா. இதுதான் வந்து அவருடைய விரிவாக்கங்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. Thus the Lord described the many forms of the Supreme Personality of God. நிறைய ரெண்டாவது கேண்டோல ஃபுல்லா வந்து இந்த பாகவதத்துல இத பத்தி தான் வந்து எக்ஸ்பிளனேஷனு. பகவானுடைய எவ்வளவு வந்து நம்ம வந்து தசாவதாரம் சொல்றோம், பகவானுடைய அவதாரங்கள் வந்து கணக்கில் அடங்காதது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அந்த மாதிரியான அவதாரங்கள். He also described the incarnations of God within the material world. Incarnations such as புருஷ அவதாரம், மன்வந்தர அவதாரம், அப்புறம் வந்து குண அவதாரம். குண அவதாரம் தான் உங்களுக்கு வந்து தெரியும். விஷ்ணு வந்து சத்துவ குணத்துக்கும், பிரம்மா வந்து ரஜோ குணத்துக்கும், சிவா வந்து பாத்தீங்க அப்படின்னா தாமச குணம். அதுதான் குணாவதாரம். சக்தி ஆவேஷ அவதாரம் அப்படின்னு. சக்தி ஆவேஷ அவதாரம்னா ஒரு விஷன், அதாவது ஒரு நோக்கத்தோட வருபவர்கள் தான் வந்து சக்தி ஆவேஷ அவதாரங்கள் அப்படின்ட்டு வந்து. The Lord also discussed the divisions of Krishna's different ages. So பகவானுடைய வயசை பத்தி வந்து நிறைய வந்து அவருடைய பால பருவம், அதாவது பிறந்தத்திலேருந்து ஒரு 5 வயசு வரைக்கும் வந்து பால்ய, அடுத்தது வந்து பௌகாண்டா, அடுத்தது வந்து அவருடைய பௌகாண்டா, அதுக்கு அடுத்தது வந்து யவ்வனம், அதுக்கு அடுத்தது வந்து முதுமை எல்லாம் அவருக்கு வந்து கிடையவே கிடையாது. பகவானுக்கு வந்து முதுமை கிடையாது. ஏன்னா அவருடைய உடம்பு வந்து ஆன்மீக உடம்பு அப்படின்ட்டு வந்து சொல்றோம். ஆன்மீக உடம்பு அப்படின்னு இருக்கும்போது ரத்த நாளங்கள் அதெல்லாமே வந்து கிடையவே கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அவரோட பாடி டச் பண்ணும்போது ரொம்ப சாஃப்டா இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அந்த டிஃப்ரெண்ட் பாஸ்ட் டைம்ஸ் ஆஃப் டிஃப்ரெண்ட் ஏஜஸ், ஒரு இதுலயும் அவருடைய லீலைகள் வந்து வித்தியாசமா இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நம்மளுக்கே தெரியும், அவர் பிறந்ததுலேருந்து வந்து எப்பவுமே வந்து துக்கங்களை தான் வந்து சந்திச்சாரு வழிய ஒரு நாளைக்கும் வந்து அவர் பீஸ்ஃபுல்லா இருந்ததே வந்து கிடையவே கிடையாது. குழந்தை பிறந்ததுல இருந்து அவருக்கு வந்து பீஸ்ஃபுல்லா இருந்ததே கிடையாது. He explained how Krishna attained his permanent form when he reached the youth. So அவர் வந்து வாலிப வயசு வரும்போது அவர் வந்து தன்னை எப்பவுமே வந்து 20 வயசு மாதிரியே தான் இருக்கும். எப்பவுமே அவரு வயசு ஆனவர் அப்படின்றதே வந்து கிடையாது. அதுவும் வந்து சைத்தன்யர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணு. So in this way, Sri Chaitanya Mahaprabhu explained and described everything to Sanatana Goswami. இதை பத்தி பகவானை பத்தி அத்தனை இதையும் வந்து அவர் வந்து எக்ஸ்பிளைன். தென் சனாத்தனர் என்ன பண்றாரு, அவர் வந்து விருந்தாவனத்துக்கு இன்னும் 3 பேஜ் இருக்கு. இதோட நம்ம முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இது வரைக்கும் நம்ம முடிச்சிருக்கோம். சனாதன கோஸ்வாமி விசிட்ஸ் தி லார்ட் இன் பூரி. அதுதான் நம்ம வந்து அடுத்த வாரம் நம்ம வந்து இந்த ஃப்ரைடே வந்து பார்க்கலாம். நம்ம வாஞ்சகல்பதருபேஷ கிருபா சிந்தர்பிய ஏவ ச பதித்னாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா. சோ இது மூலமா நம்ம இந்த கோஸ்வாமிகள் எல்லாம் நம்ம படிக்கும்போது நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம எவ்வளவு வந்து இவங்களை பத்தி நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது எவ்வளவு இருக்கு. இவங்களோட நம்ம டேக் ஹோம் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இவங்கள மாதிரி நம்மளால சர்வீஸ் பண்ண முடியுமா அப்படின்றதுதான் நம்ம வந்து பண்ண முடியும். அப்படின்றதுக்காக தான் அந்த ரூப கோஸ்வாமி என்ன பண்ணியிருக்காரு, பக்தி ரசாமிருத சிந்து எப்படி எல்லாம் வந்து பகவானை வந்து சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து அந்த புக்ல வந்து